ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம லிட்டில் கிருஷ்ணாவில் ஒரு குட்டி எபிசோட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலோடைய நியூ வியூவர்ஸ்னால் எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த எபிசோடோடைய பேர் சின்னவர்த்தா. இது எபிசோட் 12. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோடைய ஸ்டார்டிங்கில் கம்சலோடைய கோட்டையை காட்டுறாங்க. அவர் அங்கே அந்த மூர்க்கத்தனமான அரக்கனுக்கு நான் சொன்ன அந்த செய்தி வரலையான்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோபமாக அங்கே இருக்க ஒரு ஆள்கிட்ட கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த அரக்கனுக்கு கண்டிப்பாக அந்த செய்தி போய் எட்டியிருக்கும். அதாவது அந்த பூதகியை அந்த குட்டி குழந்தை கொன்னுருச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உனக்கு இன்னுமா புரியல? அந்த குழந்தை அந்த கொல்ல பிறந்ததுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோபமாக கத்திக்கிட்டு இருக்காரு. அவளால் அந்த குட்டி குழந்தைய கூட கொல்ல முடியலன்னா அவள் இறந்தது தான் அவளுக்கு கரெக்டுன்னு சொல்லிட்டு அவர் கோபமாக கத்திக்கிட்டு இருக்காது. அப்போ அங்கே ஒரு காற்றுல ஒரு தாமரை அப்படியே பறக்குது. அந்த தாமரைப்பூ நான் தான் சின்னவர்த்த அரசே அப்படின்னு சொல்லுது. ஆனால் கம்சர், நீ இந்த தாமரை வடிவத்தில் இருந்துக்கிட்டு அந்த குழந்தைய போய் கொல்ல போறியன்னு கோபமாக கத்துறாது. ஆனால் அந்த பூதம் அப்போ தான் சொல்லுது, நான் ஒன்றும் இங்கே இருக்க அந்த தாமரை இல்லை அரசே, அதை சுமந்து வரும் காற்று அப்படின்னு சொல்கிறான். அந்த சின்னவர்த்தா நான் கண்டிப்பாக அந்த குழந்தைய கொண்டுட்டு தான் அரசே வருவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். நம்ம அரசு தான் அவனை ரொம்ப நம்பிக்கையாக வழி அனுப்பி வைக்கிறாரு. இந்த பக்கம் கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் இசையை கேட்டுக்கிட்டே கிருஷ்ணருடைய அம்மா வெண்ணையை கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கிருஷ்ணர் வாசிக்கிறத நிறுத்திட்டாரு. அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு எனக்கு பால் வேணுன்ற மாதிரி பால்னு கேட்குறாரு. நான் இப்போது வெண்ணெய் தான் கடைஞ்சிக்கிட்டு இருக்கேன், பால் மாடு தான் கொடுக்கும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இப்போ எனக்கு பசிக்கிறது போல இருக்குன்னு சொல்லிட்டு அடுப்பில் பால் வச்சுட்டு வராங்க. உடனே கிருஷ்ணருடைய அம்மா ஸ்டவ்வில் பால் வச்சுட்டு வந்து கிருஷ்ணரை மடியில் வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க அந்த ஸ்டவ் பொங்குதுன்னு சொல்லிட்டு அவங்க போகிறப்ப நம்ம கிருஷ்ணர் நைஸாக அவங்க வெண்ணெய் காஞ்சி வச்சுருந்த அந்த பானியை உடச்சி எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க. கட்சியில் பார்த்தா கிருஷ்ணர் அங்கே இல்லை. அவங்க வெளியே வந்து அங்கே விளையாடிக்கிட்டு இருந்த 2 பசங்க கிட்ட நீங்கள் கிருஷ்ணர் எங்கேயாவது போகிறத பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கே ஒரு குடான் மாதிரி இடம் இருக்குது. அந்த இடத்த அவங்க 2 பேரும் பார்க்குறாங்க. அவங்களுடைய அம்மாவும் அங்கே போய் பார்க்குறாங்க. கட்சியில் பார்த்தா அங்கே கிருஷ்ணர் அங்கே இருக்க மங்கீஸ் கூட அந்த வெண்ணையெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் தலைக்கில் தொங்கிட்டு இருந்த ஒரு குழந்தையோடைய கண்ணில் அவங்க அம்மாவை பார்த்துட்டு அங்கேருந்து அவர் நைஸாக எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. கடைசியில் அவங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிறாரு. அப்போது அவங்க அம்மா அவர் திட்ட போகிறான்னு சொல்லிட்டு அவர் பயப்படுறாரு. ஆனால் அவங்க அம்மா ரொம்ப நிறைய பாசம் தானே வச்சுருந்தா, அப்படியே நீ என்னை பார்த்து பயப்படுதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது அங்கே நிறைய காற்று அடிக்குது, கான்மேகம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணனுடைய அம்மா இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது போல இருக்கு, ஆனால் நீயும் சும்மா இருக்க மாட்டேன், நீயும் பிரச்சனையை தேடி போகலாம்னாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஒரு உரலில் கட்டி போடுறதுக்கு போகிறாங்க. அவங்க கயிறோடைய நீளம் பத்தலன்னு சொல்லிட்டு 2-3 தட்டி கயிறு சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் நீளம் பத்தவே இல்லை. அதுக்கடுத்து கிருஷ்ணர் மறுபடியும் அவர் கையால் அதை இழுக்கிறாரு. உடனே அது நீளம் ஆடுது. இது எப்படின்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியப்படுறாங்க. இருந்தாலும் அவரை கட்டி போட்டுட்டு அவங்க அங்கேருந்து போகிறாங்க. நம்ம கிருஷ்ணர் சும்மா இல்லை, அவர் தான் ரொம்ப பலசாலியாச்சே. அந்த உரலையே இழுத்துக்கிட்டு ஒரு 2 மரத்துக்கு நடுவில் போகிறாரு. அதை பார்த்துட்டு அங்கே விளையாடிட்டு இருந்த அந்த 2 பசங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ போய் அவன் அந்த 2 மரத்துக்குள்ளே மாட்டிக்க போகிறான் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே கிருஷ்ணர் நடுவில் போய் மாட்டிக்கிறாரு. இருந்தாலும் அவருடைய பலத்தால் அந்த 2 மரத்தை அப்படியே சாய்ச்சிடுறாரு. அந்த மரத்துக்குள்ளேருந்து 2 தேவர்கள் வராங்க. அவங்க ஒரு முனிவருடைய சாபத்தால் இப்படி மரங்களாக மாறினதாகவும் இந்த மாதிரி நாங்கள் ஒரு பெரிய தெய்வத்தால் தான் காப்பாற்றப்படுவோம்னு சொல்லி வச்சுருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ணருக்கு அவங்க நன்றி சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அவங்க பறந்து போகிறத பார்த்து அந்த சின்னவர்த்தா, அப்படின்னா நான் தேடி வந்த பையன் எங்கே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். உடனே என்ன சத்தம் வந்ததுன்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா கிருஷ்ணர் அங்கே அந்த உரலில் சிக்கி வச்சு 2 மரத்தையே சாட்சி வச்சுருக்காரு. உடனே அங்கே இருக்க அந்த 2 குட்டி பசங்க கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அவங்களும் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன இடத்துலலாம் ஆச்சரியமான விஷயங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் கிருஷ்ணர் எங்கேயாவது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே கிருஷ்ணரை அவங்க அம்மா கிட்ட அவங்களாம் தூக்கிட்டு போய் கொடுக்குறாங்க. அவங்க அம்மா கிருஷ்ணர் ரொம்ப வெயிட்டாக இருக்காதுன்னு அவரை இறக்கிட்டு நான் போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்ம கிருஷ்ணர் பின்பக்கமாக கதவு திறந்து அடிக்குதேன்னு சொல்லிட்டு காற்று வர இடத்துக்கு போகிறாரு. அவன் அந்த கிராமத்தெல்லாம் பயங்கரமாக போட்டு தாக்கிக்கிட்டு இருக்கான். நம்ம கிருஷ்ணர் அந்த அரக்கன் பார்த்துட்டான். கிருஷ்ணர் அப்படியே மேலே அவன் தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அந்த பக்கம் யசோதை அம்மா அங்கே வந்து பார்க்குறாங்க. ஏதோ சத்தம் கேட்டுதேன்னு பார்த்தா அங்கே கிருஷ்ணரை காணோம். அவங்க கிருஷ்ணரை காணுமேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அந்த ஊர் மக்கள்லாம் நாங்களும் அவங்க கூட சேர்ந்து தேடுறோன்னு சொல்லிட்டு வராங்க. அவன் கிருஷ்ணரை பார்த்து நீ பூதகியோடைய விஷம் கலந்த பாலை குடித்தான் அவளை கொண்டுட்டியாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அவளுடைய விஷம் கலந்த பாலோட என்கிட்ட இன்னும் மோசமான ஆயுதங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவளை அப்படியே மேலே தூக்கி வச்சுட்டு பறக்கிறாரு.
அதை கீழேருந்து பார்த்துட்டு ஊர் மக்கள்லாம் பயங்கரமாக பயந்து போயிட்டாங்க. அந்த அரக்கன் ஒரு பறவையோடைய கூட்டில் இருந்து ஒரு முட்டை கீழே வந்து சதறதை நீ பார்த்துக்கியா, அந்த ஃபீலிங் என்ன நீ இப்போ நீயும் உணர போகிற அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே நம்ம கிருஷ்ணர் விளையாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டுட்டு அப்படியே அவருடைய கையிலேருந்து இறங்கி அவருடைய தொண்டையை பிடிச்சி பயங்கரமாக நெருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவருடைய மூஞ்சிலே 2 குத்துறாரு. அதுக்கப்புறமா அவர் மண்டையில் ஏறி இன்னும் நல்லா பஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. கீழே வந்து அவங்களுடைய அப்பா அம்மாலாம் பார்த்து பயங்கரமாக பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அரக்கன் அவர் முடியை பிடிச்சி இழுக்கிறதுனால பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கான். அப்போது நம்ம கிருஷ்ணர் இன்னும் வெயிட் ஆகுறதுனால அவனால் பறக்க முடியாமல் ஒரு கட்டத்தில் அவன் மேலேருந்து கீழே விழுந்து இறந்துருச்சான். அப்புறம் ஒருத்தர் வந்து கிருஷ்ணரை அவங்களுடைய அம்மா கிட்டே கொண்டு போய் சேர்த்துட்டாரு. கிருஷ்ணர் உண்மையிலேயே ஒரு அபூர்வ குழந்தை தான் சொல்லிட்டு அவங்களாம் பேசிக்கிட்டே அப்படியே இந்த சந்தோஷமான எபிசோடை முடிச்சிருச்சாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.